இந்த டாக் சென்னையில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. 3 டேஸாக அதே இடத்துல தான் இருக்குங்களாம். முடிஞ்ச வரையும் அங்கே ரெஸ்க்யூ பண்ண ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இன்னும் ஹெல்ப் கிடைக்கல. இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இண்டிவிஜுவலாக யாருனா ரெஸ்க்யூவர் இல்லை குரூப்பில் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க யாராச்சும் இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த டாகை ரெஸ்க்யூ பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ரிப்போர்ட்டர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. கரெக்டாக இருக்கிற லொக்கேஷனும் ஷேர் பண்ணி விடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்கான். கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது டாகு. முடிஞ்ச வரையும் எவ்வளோ சீக்கிரம் ரெஸ்க்யூ பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த உயிரை காப்பாற்றலாம். கொஞ்சம் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.